சாப்பாடு போடுறா அவளுக்கா. எடுத்துக்கோ. ஒருத்தம் போதுமா? ஆமாம் எடுத்துக்கடா, அந்த ப்ரௌனியும் எடுத்துக்கோ. சாப்பாடு போடுறா அவளுக்கா. அதான் அதனாலதான் உள்ள போட்டிருக்குது. கருப்பு பாய். பாப்பா வளர்த்துக்குவியா? பத்திரமா வளர்க்கணும். எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. ஹாய். க்ளோஸாக பிடிச்சிக்கோ. எப்படி அந்த வழியாக எட்டி பார்ப்பானுவோ, ஓட்ட வழியா. பாப்பா முன்னாடி வச்சுட்டு நீ அதை கையில் வச்சுக்கோ. பையன் சென்டரில் உட்காந்து பையனுக்கு முன்னாடி அதை வச்சுக்கோ. A few moments later. Easy.